இப்போ நம்ம பார்க்குறது whirlpool வாஷிங் மிஷின் 2K டைமர் தான் பார்க்குறோம். இது செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வருது. இது உள்ள எப்படி இருக்குன்றது நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதை கழட்டினா இது உள்ள இந்த நாப் ரொட்டேட் பண்ணுற நாபு எல்லாமே இருக்கும். தனித்தனியாகவே கூட கழட்டிக்கலாம். இது உள்ள இந்த இடத்துல கருப்பு கலரில் ஃபங்கஸ் ஆனதுனால தான் இது ஒர்க் ஆகலைன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த பேனல்லாம் ஃபுல்லாக கழட்டிட்டு அதுக்கப்புறமா தானே இதில் செக் பண்ணுறோம். இது வந்து பேனல் கழட்டாமலே சின்னதாக ஒரே ஒரு ஸ்க்ரூ கழட்டினா மட்டுமே போதும் போல். ஈஸியாக அந்த ஃபங்கஸ் ஆனதை மட்டும் நம்ம லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு போட்டாலே கரெக்டாக செட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அது எப்படின்னா ஒரே நிமிஷம், இந்த பேனலில் ஒரு ஸ்க்ரூ கட்டினா இது மட்டும் தனியாக வந்துடும் போல். நம்ம ஈஸியாக இதிலே கட்டிட்டு செக் பண்ணிக்கலாமா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.